தமிழ்நாட்டிலே இந்த குவாலிட்டியில் டாபர்மன் பப்பீஸ் நம்ம கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. அட ஆமாங்க, நம்ம சக்தி பெட்ஸ் சேனலில் எவ்வளவோ குவாலிட்டியான பப்பீஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை விட சூப்பர் டாப் நாச் குவாலிட்டியில் வித் கேசியோட டாபர்மன் பப்பீஸ் அவைலபிளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பாருங்கள். போன் சைஸ், மசில் சைஸ் எல்லாமே வித் கேசியோட டாபர்மன் பப்பீஸ் ஷோ லைன்லேஜில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த பப்பீஸ் தாராளமாக செலக்ட் பண்ணி நீங்கள் வளர்க்கலாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒன் டேல சேஃப் அண்ட் செக்யூராக டிரான்ஸ்போர்ட் பண்ணியுமே கொடுத்துலாங்க. இந்த குவாலிட்டியான பப்பீஸை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உடனே கால் பண்ணி உங்கள் பப்பீஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஒரிஜினல் ப்ரீட் பப்பீஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சக்தி பெட் சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட டாபர்மேன் பப்பீஸ் மட்டும் இல்லைங்க, ஆல் வெரைட்டிலுமே பப்பீஸ் இருக்காங்க. எந்த பப்பீஸ் வேணுமோ கால் பண்ணி உங்கள் பப்பீஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.